தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் சார்பிலே மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒவ்வொரு பகுதியாக சென்று அவர்களுடைய தேவைகளை அறிந்து உதவிகளை செய்து வருகிறோம். அந்த அடிப்படையில் செம்மஞ்சேரி பகுதியிலே இன்றைக்கு இந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து மதிய உணவுகள், அவர்களுக்கு தேவையான நீர் போன்ற வகைகளை இப்பொழுது கொடுத்து கொண்டு இருக்கிறோம். இதற்கு பல்வேறு விதமான பொருளாதார செலவுகள் இருக்கிறது. இன்றைக்கு காலையிலே இந்த பகுதியை சார்ந்த மக்களுக்கு மாத்திரம் கிட்டத்தட்ட பல லிட்டர் அளவிற்கு பால் விநியோகம் செய்யப்பட்டு இருக்கிறது. காரணம், இந்த பகுதியை சார்ந்தவர்கள் 3-4 நாட்களாக உணவு, குடிநீர், தண்ணி இல்லாமல் வாழுகிறார்கள். குழந்தைகளுக்கு அடிப்படை தேவையான பால் கூட கிடைக்காமல் அவதிப்பட்டிருக்கிறார்கள். நேற்றைய தினத்தில் இந்த ஏரியாவில் மாத்திரம் பால் கொண்டு வந்தவர்கள் கடுமையான விலை ஏற்றத்தை வைத்து ஏறத்தாழ 1 லிட்டர் பாலுக்கு 100 ரூபாய் 200 ரூபாய் என்று வித்திருக்கிறார்கள். இது எல்லாவற்றையும் நாங்கள் கருத்தில் கொண்டுதான் இன்றைக்கு காலையிலே இந்த மக்களுக்கு மிக அத்தியாவசிய தேவையாக இருந்த பாலை இலவசமாகவே விநியோகம் செய்திருக்கிறோம். இப்பொழுது உணவும் விநியோகம் செய்து கொண்டிருக்கிறோம். இது போன்ற பணிகளை உங்களை போன்ற நல்லுண்ணங்கள் தருகின்ற பொருளாதாரத்தை வைத்துதான் நாங்கள் செய்கிறோம். இந்த மக்கள் படுகின்ற துயரத்தை துடைக்கக்கூடிய விதமாக உங்களுடைய பொருளாதார உதவியை நீங்கள் கொடுத்தால் இந்த சேவைகள் இன்னும் கூடுதலாக செய்ய முடியும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மகத்தான பணிக்கு உங்களின் நன்கொடைகளை தாராளமாக வாரி வழங்குவீர். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அக்கவுண்ட் நம்பர் 78274827 இந்தியன் பேங்க், IFSC கோட் IDIB 000M016, மண்ணடி பிரான்ச், சென்னை 600001 மற்றும் ஆன்லைன் பரிவர்த்தனைகள் மூலமாகவும் அனுப்பலாம். கூகுள் பே மூலமாக அனுப்ப விரும்புவோர் 99503533 என்ற எண்ணிற்கு அனுப்பவும். பணம் அனுப்பியதற்கான ஸ்கிரீன்ஷாட்டை 7550277119 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பவும்.